வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு பயனுள்ள ஒரு விவரத்தை சொல்ல போகிறேன். அதாவது காலையில் எந்திரிச்சோடனே சில பேர் அச்சுக்கு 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 அச்சுன்னு தும்முன்னு தும்முவாங்க. நூற்றுக்கணக்கான 10 தவணை 20 தவணை 30 தவணை தொடர்ந்து தும்மல் தும்மிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? அதுக்கு பேர் ஆங்கிலத்தில் மருத்துவ மொழியில் அலர்ஜிக் ரைனைட்டிஸ் அப்படிம்பாங்க. ரைனைட்டிஸ், அலர்ஜிக் ரைனைட்டிஸ் அல்லது அலர்ஜியின் காரணமாக ஒவ்வாமையின் காரணமாக வர்ற தொடர் தும்மல் அப்படின்னா அச்சுக்குன்னு பெரிய பெரிய தும்மலாக தும்முவாங்க. இந்த தும்மல் ஏன் வருதுங்கிறது இன்னும் மருத்துவத்துறைக்கும் மற்றவர்களுக்கும் தெரியாது. நான் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிட்டேன். நான் வழக்கம் போல் சொன்னது போல் என்னுடைய ஆராய்ச்சியை உலக நல நிறுவனம் அப்ரூவ் ஏற்றுக்கொள்ளும் தொட்டியும் நீங்கள் நான் மாற்று மருத்துவரை கண்டு அந்த எம்பிபிஎஸ் மருத்துவம் படித்த அவர்கள்ட்ட தான் அனுமதி பெற்ற பிறகு தான் நான் சொல்கிறதெல்லாம் நீங்கள் பயன்படுத்த முடியும். மெடிக்கல் டிஸ்க்ளைமர், என்னை நீங்கள் எந்த விதத்திலும் குற்றம் சாட்ட முடியாது இல்லையா? அதனால் உங்களுடைய அறிவுக்காக, இப்போதைக்கு உங்களுடைய அறிவு வளர்ச்சிக்காக நான் சொல்வதாக இதை ஏற்றுக்கொள்ளுங்கள். இப்போ இந்த அலர்ஜிக் ரைனைட்டிஸ் அல்லது தும்மலை எப்படி நிறுத்துவது, ஏன் ஏற்படுதுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எப்படி நிறுத்துறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? முதல்ல இது புரிஞ்சுக்கணும், அடிப்படை காரணத்தை புரிஞ்சுக்கணும். ஏன்னா என்னுடைய சூழியல் மருத்துவத்தில் அல்லது இக்காலஜிக்கல் ஹீலிங் சிஸ்டத்தில் என்ன காரணமோ ஒவ்வொரு நோய்க்கும் அந்த காரணத்தை கண்டுபிடிச்சிருக்கேன். அந்த காரணத்தை நீக்கிட்டா குணமாய் போயிடும். அதான் இங்கே இருக்க விவரம். சரியா? அப்போது இந்த தும்மல், தொடர் தும்மல், மூக்கில் தண்ணி அப்படியே கொடன்னு ஊற்றுறது, இது ரெண்டும் எதுக்காக வருது அப்படின்னு கேட்டால் முதல்ல ஒன்று நினைவு வச்சுக்கணும். என்னுடைய ஆராய்ச்சிப்படி மூக்கில் தண்ணி வர்றதுக்கும் தொடர் தும்மலுக்கும் ரெண்டும் ஒரே நேரத்தில் வந்தாலும் காரணங்கள் வேற வேற. தும்முறதுக்கு வேற காரணம், மூக்கில் தண்ணி வடிகிறதுக்கு இன்னொரு காரணம். சரியா? 2 காரணத்தை நீக்கினா தான் 2 குணமாகும். ஆனால் ஒரு காரணத்தை நீக்கினா 1 மட்டும் குணமாகும். நான் இப்போ ஒரு காரணத்தை நீக்கிறதுக்கு தான் சொல்ல முடியும் இப்போதைக்கு. சரியா? அது என்ன அப்படின்னு சொல்கிறேன் நான். ஓகே, நல்ல விலைக்கு சொல்லுங்க, கேளுங்க. இப்போது மழை பெஞ்சிக்கிட்டு நல்ல வெயில் நேரம், மத்தியானம் 12 மணி வெயில், கடுமையாக வெயில் அடிச்சுட்டு இருக்கு. நான் திடீர்னு மழை பெய்யுது. நான் கார் ஓட்டிகிட்டு போகிறேன், காடியில் நான் உட்காந்துருக்கேன். அதாவது கார் ஓட்டிகிட்டு போகிறேன், மகிழுந்தில் ஓட்டிகிட்டு போகிறேன். என்ன பண்ணுவேன், மழை பெய்யுதுங்கிறதுனால கண்ணாடி புறத்தை நான் அதை ஏற்றி வச்சுருவேன். இப்போது வெளியில் மழை பெஞ்சு அந்த காரினுடைய மேல் பகுதியும் எல்லா சுற்றுப்புறங்களும் குளிர்ச்சி அடைய ஆரம்பிச்சிடும். உள்ளே நான் என்ன பண்ணுறேன்னா மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கேன். நானோ இல்லை 4 பேர் காருக்குள்ளே உட்காந்துருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த 4 பேரும் என்ன பண்ணுறோம்னா மூச்சு விடுறோம், இயற்கையாக மூச்சு விடுறோம். அந்த மூச்சு விடும் பொழுது அந்த மூச்சு காற்றில் தண்ணி இருக்கும், கண்ணுக்கு தெரியாது. ஆனால் அந்த மூச்சு காற்று ஈரஞ்சார்ந்த காற்று. சரியா? அதுவும் போக காருக்குள்ளே உள்ள ஏற்கனவே உள்ள காற்று இருக்குல்ல, அந்த காற்றுலையும் ஈரம் இருக்கும். அது ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி அல்லது RH அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. சரியா? ஈரம் இருக்கும். நான் அந்த ஆராய்ச்சி பற்றி ரொம்ப விவரமாக இன்னொரு முறை வேற ஒரு விவரத்துக்காக சொல்ல வேண்டியிருக்கு. இருந்தாலும் இப்போதைக்கு தெரிஞ்சுங்க, ஈரஞ்சார்ந்த காற்றுல ஈரம் இருக்குது. அந்த ஈரம் சில நாடுகளில் கூட இருக்கும், சில நாடுகளில் குறைச்சிருக்கும். அது இல்லை இப்போதைக்கு பிரச்சனை. நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது, இந்த கண்ணாடியை ஏற்றி விட்டுட்டு நம்ம காருக்குள்ளே உட்காந்து மூச்சு விட்டுக்கிட்டு இருந்தோம்னா, உள்ளே ஏர் கண்டிஷனை வேணாலும் போட்டுக்கணும்னாலும் அதை பற்றி பிரச்சனை இல்லை. கண்ணாடி வச்சுட்டு வெளியில் என்ன ஆகும், உள்ளே என்ன ஆகும், வெளியில் மழை பெஞ்சு கழுவிட்டே போயிட்டே இருக்கும். முன்பக்கத்து கண்ணாடி, பக்கவாட்டில் உள்ள கண்ணாடி எல்லாமே கழுவிட்டு போகும் வெளிப்புறத்தில். ஆனால் உள்புறத்தில் என்ன ஆகும்னா, இந்த குளிர்ச்சி சூடு வேறுபாட்டினால நம்ம விடுற மூச்சு காற்று பூராவும் அந்த கண்ணாடியுடைய உள் பக்கத்தில், கார் ஓட்டும் பொழுது முன் கண்ணாடியிலையும் பக்கத்தில் உள்ள கண்ணாடியில் உள் பக்கத்துலையும் முத்தா தண்ணி தேங்கி நிற்கும் இல்லையா? நிறைய தண்ணி தேங்கியிருக்கும். அதாவது படர்ந்து இருக்கும் தண்ணி, மேகமூட்டம் மாதிரி. அதனால் வழியே நம்மளுக்கு மறைக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், வெளியில் வைப்பர் அப்படிங்கிற தண்ணியை தள்ளுற இதை போட்டுட்டு உள்ளே ஒரு கைத்துண்டு எடுத்து தொடச்சிக்கிட்டே போவோம் இல்லையா?
அப்படி துடைக்கலைன்னா மூட்டம் போல் அப்படியே மறைச்சு கொண்டுரும். அது எப்படி மறைக்குது அப்படின்னு கேட்டால், வெளியில் உள்ள ஈரமும் சூடும் உள்ள குளிர்ச்சி அல்லது சூடும் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதுனால அந்த மாதிரி டெபிசிட் ஆகும். அதே போல் இப்போ நான் நிறைய தண்ணி குடிக்கிறேன். தண்ணி குடித்த உடனே நிறைய வேர்க்குது. ஆனால் சிறுநீர் கழிக்கலை. தண்ணி குடித்து சிறுநீர் கழிக்கணும்னா நிறைய வேர்வை வெளியில் உண்டாகும். வெளியில் வேர்வை நிறைய வந்தவுடனே என்னாகும்? எப்படி மழை பெஞ்சு காரினுடைய வெளிப்புறத்தை குளிர்ச்சி அடைய வைக்குதோ அதே போல் வேர்வை வந்த உடனே அந்த வேர்வை என் உடம்புல இருந்து நீராவியாக வெளியேறும் பொழுது என்னுடைய சருமத்தை, என்னுடைய தோலை, உடம்பு பூரத்தையும் குளிர்ச்சி அடைய வச்சுவிடும். இதுக்கு அறிவியல் துறையில் கண்டென்சேஷன் அப்படிம்பாங்க. வாட்டர் கண்டென்சேஷன். எப்போ நம்ம உடம்பை விட்டு நீர் வெளியேறுதோ, வேர்வையாக அந்த மாதிரியெல்லாம் வெளியேறுதோ, அப்போ தோல் குளிர்ச்சி அடைஞ்சிடும். சரியா? அப்போ நம்ம வெளி சருமம் பூராவும் குளிர்ச்சி அடைஞ்சிடுது. இப்போ மூக்குக்குள்ள நம்ம சுவாசம் பண்ணும் பொழுது காற்று போகுது. ஈரஞ்சார்ந்த காற்று நுரையீரலுக்கு போகுது. அந்த ஈரஞ்சார்ந்த காற்று நுரையீரலுக்கு போகும்பொழுது வெளியில் குளிர்ச்சியாக நம்ம உடம்புனுடைய தோல் குளிர்ச்சியாக இருக்க காரணத்தினால அந்த ஈரஞ்சார்ந்த காற்று நுரையீரலுக்குள்ள லட்சக்கணக்காக சின்ன சின்ன ஓட்டை இருக்குது. அந்த ஓட்டை எதுக்காக? ஆல்வியோலை அல்லது ஆல்வியோலஸ் அப்படின்னு சொல்கிறது அந்த ஓட்டைக்கு பேர். அது எதுக்காக இருக்குன்னா, நம்ம மூச்சு இழுக்கும் பொழுது பிராணவாயுவும் மற்ற காற்றுக்களும் உள்ளே போகுது இல்லையா? அந்த பிராணவாயுவை உள்ளே இழுத்துக்கிட்டு கரியமில வாயு அல்லது கார்பன் டை ஆக்சைடு வெளித்தள்ளணும் இல்லையா? அப்போ அந்த வெளித்தள்ளுறதுக்காகவும் உள்ளே இழுத்துக்கிறதுக்காகவும் உள்ள ஓட்டைக்கு பேர் ஆல்வியோலஸ் அல்லது ஆல்வியோலை. இது நிறைய இருக்கு நுரையீரல்ல. இந்த நுரையீரல்ல இந்த தண்ணி என்னாகும்? உள்ள போய் கண்டென்ஸ் ஆயிரும். ஏன் கண்டென்ஸ் ஆகுதுன்னா, வெளியில குளிர்ச்சி ஆகிப்போச்சு. நம்முடைய வேர்வை குளிர்ந்த உடனே உடம்பு ஜில்லிட்டு போகுது. உடம்பு ஜில்லிட்டு பண்ணோன்னு நீங்கள் நிறைய பேருக்கு உங்களுக்கு கை கொடுத்தீங்கன்னா உடம்பெல்லாம் குழுக்குழுன்னு தொட்டு பார்த்தீங்கன்னா உடம்பெல்லாம் குழுக்குழுன்னு இருக்கும். ஷேக்கன் கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கை குலுக்குனீங்கன்னா கையெல்லாம் ஈரமாகவும் இருக்கும், குறைச்சலாகவும் குளிர்ச்சி அதிகமாக இருக்கும், குளிர்ந்து போயிருக்கும் கை. அப்படின்னா அவங்க உடம்புக்குள்ளே அந்த நுரையீரலில் தண்ணி இருந்தால் அந்த தண்ணி கண்டென்ஸ் ஆகி போயிடும். முத்து முத்தாக தண்ணி மாதிரி எப்படி கார் கண்ணாடிக்கு உள்ள கண்டென்ஸ் ஆகுதோ அதே போல் நுரையீரலுக்குள்ளேயும் கண்டென்ஸ் ஆகி போயிடும். அப்போ மூச்சு விடுறதுக்கான குழாய் இருக்குல்ல, கார்பன் டை ஆக்சைடுங்கிற கரியமில வாயு வெளியேறணும், ஆக்சிஜன் உள்ளே போகணும். அப்போ இதுக்குள்ள தண்ணி முத்து போல் ஒரு சொட்டு தண்ணி நின்றுச்சுன்னா, சின்னஞ்சிறு துளி அந்த தண்ணி நின்றுதுன்னா எப்படி போக முடியும்? அப்போ என்ன ஆயிடும்னா, காற்று போகலைன்னா நம்ம என்ன ஆயிடுவோம்? மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவோம். இன்னும் தொடர்ந்து காற்று போகல, பிராணவாயு உள்ளே போகல அப்படின்னா என்ன ஆயிடுவோம்? செத்து போயிடுவோம், கொமாவுக்கு போய் செத்து போயிடுவோம். அந்த மாதிரி நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம மூளை என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டால், இப்போ வெளியில் இந்த இடத்துல வெளியில் இந்த இடத்துல ஒரு வட்டமாக ஒரு குழாய் கம்பி வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், இதில் தண்ணி வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்ணலாம்? ஹூ அப்படின்னு ஊதுனா அந்த தண்ணி போயிடும். அப்புறம் என்ன காற்று போகணுமோ அந்த மாதிரி போய் வந்துட்டு இருக்கோம். ஆனால் நுரையீரலுக்குள்ள அந்த காற்று போகிறதுக்காகவும் வர்றதுக்காகவும் அச்சுக் அப்படின்னு ஒரு தும்மல் விட்டால் அதில் உள்ள தண்ணி வெளியில் வந்துடும். ஒரு ஓட்டையில் இல்லை, லட்சக்கணக்கான ஆல்வியோலை, லட்சக்கணக்கான அந்த சின்ன சின்ன ஓட்டையில் உள்ள தண்ணி வெளியில் வந்துடும். ஒரு தவணை அச்சுக்குன்னு தும்மின உடனே. இது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு கேட்டால், கண்ணாடிக்கு முன்னால், முகம் பார்க்குற கண்ணாடிக்கு முன்னால் நின்று அச்சக் அப்படின்னு தும்முங்க. லட்சக்கணக்காக சின்ன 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 புள்ளியாக இருக்கும். இது உங்கள் வாயிலிருந்து வருதுன்னு அர்த்தம் இல்லை, நுரையீரலிருந்து வருதுன்னு அர்த்தம். வந்த உடனே ஓட்டையெல்லாம் கிளியர் ஆயிடுச்சு இல்லை, சுத்தமாயிடுச்சு இல்லை. அப்போது பிராணவாயு வேகமாக உள்ளே போகும், கரியமில வாயு வேகமாக வெளியில் வரும். பிரச்சனை இருக்காது இல்லை. இதில் என்ன வேடிக்கை கேட்டால், மறுக்கணம் இம்மீடியட்லி உடனடியாக மறுபடியும் அந்த தண்ணி போய் அந்த ஓட்டையை முடியும். மூட்டையை முடிக்கணும்னா மறுபடியும் காற்று போக முடியாது, வர முடியாது. அதனால் மறுபடியும் மூளை என்ன பண்ணும்? அச்சுக் அப்படின்னு இன்னொரு தும்மலை உண்டு பண்ணும். இன்னொரு தும்மலை உண்டு ஒன்று அது ஓட்டை கிளியர் ஆகும், ஆக்சிஜன் உள்ளே போகும்,
கார்பன் டை ஆக்சைடு வெளியில் வரும், மறுபடியும் தண்ணி அடிச்சுக்கும், மறுபடியும் அச்சுக் அப்படின்னு தும்மல் ஏற்படும், மறுபடியும் சுத்தான உடனே ஆக்சிஜன் உள்ளே போகும், கார்பன் டை ஆக்சைடு வெளியில் வரும், மறுபடியும் தண்ணி அடிச்சுக்கும், அச்சுக். தெரியுதா? தொடர் தும்மல் இப்படி தான் தொடர் தும்மல் வருது. அப்போ இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், ஈரஞ்சார்ந்த காற்று மூக்கு வழியாக உள்ளே போய் துளி துளியாக தண்ணி துளிகள் மழை துளி மாதிரி சின்ன சின்ன தண்ணியாக மாறி நுரையீரலில் உள்ள ஓட்டைகளை அடைக்கிறது தான் காரணம். அந்த அடக்கி கொண்டன்சேஷன் ஆகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, எப்படி காரில் வெளியில் மழை பெஞ்சோன்னா குளிர்ச்சியாக ஆன உடனே உள்ள ஈரஞ்ச அந்த காற்றுல உள்ள ஈரம் வந்து எப்படி முத்து முத்து முத்தா தண்ணியாக நின்று மறைக்குதோ, வேப்பர் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி மறைக்குதோ, அது போல் நம்மளுடைய நுரையீரலை மறைக்கிற காரணத்தினால இந்த தும்மல் தொடர் தும்மல் ஏற்படுது. சரியா? இப்போ இதில் என்ன வேடிக்கை அப்படின்னு கேட்டால், இந்த தொடர் தும்மலை நிறுத்தணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? இல்லாட்டி இந்த தொடர் தும்மல் ஏன் ஏற்படுதுங்கிறதுக்கு வந்துடுறேன், அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். இப்போது நம்ம இப்போ எல்லாரும் இப்போ நாகரிக காலத்தில் அந்த காலத்தில் வந்து அந்த காலத்தில் கட்டப்பட்ட வீடுகள்லாம் எப்படி இருக்கும்னு கேட்டால், முற்றம் அப்படின்னு இருக்கும். அதாவது இறக்கி வீட்டுக்குள்ளே இப்படி இருக்கும் ஓடு, இந்த பக்கம் ஓடு இருக்கும், இந்த பக்கம் நடுவில் வாசல் இருக்கும். அந்த வாசல் வழியாக வெளியிலெல்லாம் ரொம்ப பக்காவாக சுவர்லாம் இருக்கும், கதவெல்லாம் இருக்கும், எல்லாம் பக்காவாக இருக்கும். அப்புறம் இந்த முற்றத்தில் வாசலில் வந்து கம்பி அடைச்சிருப்பாங்க. ரொம்ப குறிப்பாக செட்டிநாடு அப்படிங்கிற பகுதியில், இந்தியாவில் தமிழ்நாட்டில் செட்டிநாட்டில் உள்ள வீடுகள் பூராத்தையும் பார்த்தீங்கன்னா அரண்மனை மாதிரி வீடு இருக்கும். அவ்வளோ வீடும் திருடர்கள் உட்புகுந்துட முடியாத அளவுக்கு ரொம்ப பக்காவாக கட்டியிருப்பாங்க. அதே நேரத்தில் அறிவியலுக்கு ஏற்புடைய முறையிலையும் கட்டியிருப்பாங்க. எப்படி அப்படின்னு கேட்டால், இந்த காற்று போகிறது வர்றதெல்லாம் பார்த்து கட்டுறதுக்கு பேர் தான் இந்த வாஸ்து முறை அப்படிங்கிறது. எத்தனையோ 100 ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த வாஸ்து முறைப்படி கட்டியிருக்காங்க வீடுங்களை செட்டிநாட்டில். அது மட்டும் இல்லைங்க, இந்த முற்றத்தில் பத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பத்தி அப்படிங்கிற பகுதியில் வந்து மெத்தையவோ பாயவோ விட்டு விரிச்சு படுத்திங்கன்னா அந்த முற்றத்தின் வழியாக திருட வர முடியாது. அந்த முற்றத்தின் வழியாக காற்று, நல்ல காற்று வரும். அப்போது ஈரஞ்சார்ந்த இயற்கையான காற்று வரும். அவங்க இயற்கையான காற்றை சுவாசம் பண்ணுவாங்க. இயற்கையான காற்றில் உள்ள பிராணவாயு உள்ளே செல்லும். இயற்கையான காற்றுக்குள்ள கரியமில வாயு வெளியில் வரும். அதனால் அவங்க காலையில் எந்திரிக்கும் போது அவங்களுக்கு தும்மல் வராது. ஆனால் இப்போ அண்மையில் கட்டப்படுற வீடுகளில் என்ன ஆகுதுன்னு சொல்லி சொன்னால், இன்னைக்கு அண்மையில் செட்டிநாட்டில் கட்டுற வீடுகளும் கூட, புதுசாக இளைஞர்கள் கட்டுற வீடுகளும் கூட நாகரிக முறைப்படி கட்டுறாங்க. அந்த முற்றம் வச்சு கட்டுறது ரொம்ப குறைவு. ஆனால் அண்மையிலோட பார்த்தேன், ஒருத்தர் வந்து வாட்ஸ்அப்பில் பார்த்தேன், ஒருத்தர் வந்து இந்த மாதிரி இப்போ கட்டியிருக்காரு. இப்போ வந்து பழைய பாணியில் செட்டிநாட்டில் ஒரு வீடு கட்டியிருக்காரு. அது ரொம்ப முறையான அறிவியல் பூர்வமான ஒரு முறை, தெரியுமா அது? சரி, அது பற்றி இப்போ நாகரிக முறைப்படி கட்டப்படும் வீடுகளில் எப்படி அப்படின்னு கேட்டால், என்னுடைய படுக்கை அறையில் உதாரணத்துக்கு அப்படின்னு கேட்டால், படுக்கை அறை இருக்கும், ஒரு பக்கம் உள்ள நுழையிறதுக்கான கதவு இருக்கும், வாயில், இன்னொரு பக்கம் ஜன்னல் இருக்கும். ஆனால் அந்த ஜன்னலை பூச்சி வரும், கொசு வரும், இல்லாட்டி கீழ்விடா இருந்துன்னு சொன்னால் திருட வந்துடுவேன் அப்படி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அந்த ஜன்னலை அடைச்சிடுவாங்க. இல்லாட்டி குளிர் காற்று காலையில் நேரத்தில் ரொம்ப குளிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி ஜன்னலை அடைச்சிடுவாங்க. அப்புறம் காற்று பத்தலைங்கிறதுக்கா குளிரூட்டிய ஏர் கண்டிஷனர் போட்டுக்குவாங்க, இல்லாட்டி ஃபேன் காற்றாடியை போட்டுக்குவாங்க. அந்த காற்றாடி ஒன்று இன்னும் 3, 4, 5ன்னு வச்சுக்குவாங்க வேகமாக ஸ்பீடு. அப்போ குளிரூட்டி காற்று வெளியில் போயிடக்கூடாதுங்கிறக்கா காற்றையும் கதவையும் அடைச்சிருவாங்க. ஜன்னலையும் சாத்திட்டாங்க, கதவையும் மூடிட்டாங்க. அப்போ உள்ள காற்று, உள்ள பிராணவாயு, இப்போ ஒருத்தர் மட்டும் தூங்கினாங்கன்னா கொஞ்சம் தான் பிராணவாயு உட்கொள்வார், மீதம் பிராணவாயு இருக்கும். அது ஓரளவுக்கு குற்றம் இல்லை. அந்த பெட்ரூமுக்குள்ள வந்து 2 பேரோ 4 பேரோ தூங்கினாங்கன்னா ரொம்ப சீக்கிரம் பிராணவாயு தீர்த்துவாங்க. அப்போ காலையில் 3 மணி 4 மணி ஆகும் பொழுது கால்வாசி பகுதியோ இல்லை அரைவாசி பகுதியோ உள்ள பிராணவாயு தீர்த்துருவாங்க. அதுக்கு பதிலாக வந்து கரியமில வாயு கூடி போயிடும். அப்போ நேரம் செல்ல முழு பிராணவாயு உங்களுக்கு கிடைக்கிறதில்ல. அதனால மூளையினுடைய இயக்கம் எல்லாம் வந்து கொஞ்சம் குறைவுபடும். அதை பற்றி இன்னொரு நாளைக்கு சொல்கிறோம். அதெல்லாம் இப்போதைக்கு பிரச்சனை நம்ம தும்முறது தானே இல்லையா, அதை தவிர்க்கிறதுக்கு புரிஞ்சுக்கணும் இல்லையா. சரி, இப்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஈரமுள்ள முதல்ல கதவை வந்து
இரவு 10 அல்லது 10:30 மணி அல்லது 11 மணிக்கு கதவு சாத்தி ஜன்னல் சாத்துறாங்கன்னு வச்சுக்கோமே. அப்போது அந்த 10 மணிக்கு 11 மணிக்கு வெளியில் உள்ள காற்றில் எவ்வளவு ஈரம், ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி அப்படின்னு சொல்லப்படும் ஈரம் இருந்ததோ அதே ஈரம் உள்ளே உள்ள காற்றுலையும் இருக்கும். நேரம் செல்ல செல்ல வெளியில் உள்ள காற்றில் ஈரம் கூடும். ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி நேரம் செல்ல செல்ல ஈரம் கூடும். ஆனால் அறைக்குள்ள உள்ள காற்று கூடாது. ஏன்னா நம்ம தான் அடைச்சி வச்சுட்டோம்ல. அப்போ நம்ம மூச்சு விட்டு விட்டு இழுத்து விடும் பொழுது அந்த ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி அப்படிங்கிற ஈரம் வந்து காற்றில் வந்து குறைய தொடங்கிடும். கொஞ்சமாக குறையும். அப்போது கால பொழுதுல கிட்டத்தட்ட 5-6 மணி ஆகும் பொழுது அதிகமான ஈரம் சார்ந்த காற்றை அதிகமான காய்ந்து போனால் ஈரம் இல்லாத காற்றாக மாற்றிவிடுவோம். நம்ம மூச்சு விட்டதுனால, மூச்சு இழுத்து விட்ட காரணத்தினால அந்த RH அல்லது ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி அப்படிங்கிற ஈரம் காற்றில் உள்ள ஈரம், அறைக்குள்ள உள்ள காற்றில் உள்ள ஈரம் ரொம்ப குறைஞ்சு போயிடும், வறண்டு போயிடும். ஆனால் வெளியில் வேடிக்கை என்னன்னு கேட்டால் அதிகாலையில் தான் ரொம்ப அதிகம் பனி கொட்டுதுன்னு சொல்கிறோம்ல. பனி கொட்டுது, காலையில் வெளியில் போனால் தும்முது அப்படின்னு சொல்கிறாங்களா இல்லையா? அதான் விஷயம், அதான் விவரம். அப்போ வெளியில் உள்ள காற்றில் ஈரம் கூட்டிகிட்டே போகும், ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி கூட்டிகிட்டே போகும். அப்போ மலேசியாவிலலாம் வந்து 99-100 விழுக்காட்டு அளவு கூட கூடும். நானே அளந்திருக்கேன். 90-95 ரொம்ப சர்வசாதாரணமாக எல்லா இடத்துலையும் கூடும். சரியா? மிகுதியான. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து அங்கேயும் 80-85 விழுக்காடெல்லாம் கூடுது. நான் அளந்திருக்கேன். கோயம்புத்தூருக்கு போகும்போது நான் அங்கே அளந்திருக்கேன். ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி எவ்வளவு வருதுன்னா 80-85 விழுக்காடு கூட கூடும். அப்புறம் தமிழ்நாட்டில் மார்கழி மாதத்தில் பனி கொட்டுதில்ல, மார்கழி மாதம் திருவாதிரை நாள் வரப்போகுது ஐயான்னு ஒரு பாட்டெலாம் பாடுவாங்க. மார்கழி மாதம், அந்த மார்கழி மாதம் தமிழ்நாட்டில் பனி மூட்டம் அவ்வளவு அதிகமாக இருக்கும். காலப்பொழுது ரொம்ப அதிகமாக இருக்கும். பின்னிரவுக்கு பிறகு மலேசியாவில் இருக்கும். மார்கழி மாத பனின்னு சொல்லக்கூடிய அளவுக்கெல்லாம் இருக்காது. ஏறத்தாழ மலேசியாவில் ஆண்டு பூராவுமே கிட்டத்தட்ட ஏறத்தாழ சமமாக தான் இருக்கும். ரொம்ப வேறுபாடு இருக்காது. எப்படி இருந்தாலும் மலேசியாவிலையும் சரி, இல்லை வறண்ட நிலம் உள்ள சில நாடுகள்லையும் சரி, வறட்சியான சில நாடுகள்லையும் சரி, அதாவது காற்றில் ஈரமே இல்லாத வறண்ட காற்று, ட்ரை ஏ உள்ள நாடுகளாக இருந்தாலும் கூட கால பொழுதுல கொஞ்சம் ஈரம் கூட தான் இருக்கும். அப்போ அந்த கால பொழுதுல ஈரம் இருக்கும் பொழுது நீங்க 6 மணிக்கோ இல்லை 7 மணிக்கோ இல்லை 7:30 மணிக்கோ 8 மணிக்கோ எந்திரிக்கிறீங்க படுக்கையை விட்டு. எந்திரிக்கும் பொழுது நீங்க எந்த காற்றை சுவாசம் பண்ணீங்கன்னா ஈரம் இல்லாத காற்றை சுவாசம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க இவ்வளவு நேரம். இப்ப திடீர்னு வந்து ஜன்னலை திறக்கிறீங்க அல்லது அறையை விட்டு வெளியில வர்றீங்க, படுக்கை அறையை விட்டு. எந்த காற்றை சுவாசம் பண்ண போறீங்க? வெளிமண்டலத்தில் உள்ள காற்றை, ஈரம் அதிகமாக உள்ள காற்றை சுவாசம் பண்ண போறீங்க. இப்ப என்ன ஆகும்? இதுவரை காய்ந்து போயிருந்த நுரையீரல்ல நிறைய ஈரம் சார்ந்த காற்று உள்ள போக போகுது. உடம்பு குளிர்ச்சியா இருக்கு காலப்பொழுதுல. அப்போ காரை மறுபடியும் நினைவுபடுத்தி பாருங்க. திடீர்னு மழை பெஞ்ச உடனே வெளியில உள்ள காற்றினுடைய வெளிப்பகுதி பூரா குளிர்ந்த உடனே உள்ள ஈரம் வந்து டெபாசிட், கண்டென்சேஷன் இல்லையா ஆகுது இல்லையா, சொட்டு சொட்டா. அதே போல பனி படர்ந்தது மாதிரி அதே போல உங்களுடைய நுரையீரலுக்குள்ள தண்ணி சொட்டு சொட்டா உட்கார ஆரம்பிச்சிடும். அப்ப அந்த தண்ணி வந்து மூச்சு விடும் குழாயாகிய அந்த ஆல்வியோலஸ் அல்லது ஆல்வியோலை வந்து மூட ஆரம்பிச்சிடும். மூடணுன்னே என்ன ஆயிரும்? ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு தும்மல். அச்சுக் அச்சுக் அச்சுக்குன்னு தும்மும், ஓட்டை சுத்தமாகும், காற்று உள்ளே போகும், வரும், மறுபடியும் தண்ணி அடைச்சிக்கும், தும்மும், மறுபடியும். இது வந்து திரும்ப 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 நிகழும் பொழுதுதான் உங்களுக்கு தொடர் தும்மல் உண்டாகுது. தொடர் தும்மல் உண்டாகிறதுக்கு காரணம் தொடர்ந்து நுரையீரலுக்குள்ள தண்ணி அடைச்சிக்கிறது. தொடர்ந்து நுரையீரலில் தண்ணி அடைச்சிக்கிறதுக்கு காரணம் திடீர் மாறுபாடு, வேறுபாடு. வெளியில உள்ள ஈரமும் வெளிக்காற்றில் உள்ள ஈரமும் நுரையீரலுக்குள்ள உள்ள ஈரச்சத்தும் வேறுபாடாக இருக்க காரணத்தினால தொடர் தும்மல் ஏற்படுது. சரி, இப்ப காரணத்தை நல்லா தெளிவா புரிஞ்சுக்கிட்டீங்க, கிளீனா சுத்தமா புரிஞ்சுக்கிட்டீங்க. இதுக்கு வழி என்ன? தும்மாமல் இருக்கணும்னா என்ன? இப்ப நான் சொல்லப்படுறத செஞ்சீங்கன்னா, இன்னைக்கு செஞ்சீங்கன்னா நாளைக்கே வந்து தொடர் தும்மல் குறைஞ்சிரும். நாளானைக்கு அரைக்கா பகுதி காலா ரொம்ப குறைஞ்சிரும்.
3 அல்லது 4, நான் சொல்ல போகிற கேட்டிங்கன்னா 3 அல்லது 4 நாளில் கிட்டத்தட்ட தும்மவே தும்மாது. மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட வேண்டாம், சரியா? ஆனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, இது செய்கிறதுக்கு உங்களுடைய எம்பிபிஎஸ் மருத்துவத்தை, அவர் நேற்று படிச்சுட்டு வந்தவராக இருந்தாலும் சரிதான், நீங்கள் அவருடைய அனுமதி பெற்று தான் நான் சொல்ல போகிற செய்யணும். ரொம்ப எளிமையான விஷயம். எந்த பிரச்சனை இல்லாட்டாலும் கூட நீங்கள் அவருடைய சட்டத்திற்கு ஏற்ப, நாடுகளின் சட்டம் அப்படி இருக்கிறதுனால, முந்தானத்தை படிச்சுட்டு எம்பிபிஎஸ் படிச்சுட்டு வந்து ரெஜிஸ்டர் பண்ண மெடிக்கல் ப்ராக்டிஷனராக இருந்தாலும் அவர்கிட்ட கேட்டு அனுமதி பெற்று நீங்கள் செய்யுங்க. எந்த பிரச்சனை இருந்தாலும் என்கிட்ட சொல்லாங்க. பிரச்சனை வரக்கு வேலை இல்லை, இருந்தாலும் என்கிட்ட ஒன்றும் சொல்லாதீங்க. இல்லாட்டி உலக சுகாதார நிறுவனம் ஏற்றுக்கொள்ளும் தொட்டையும் கொஞ்சம் காத்துக்கிட்டு இருங்க. அது ஏற்றுக்கொள்றதுக்கு அப்புறம் செய்யுங்க. சூழ்நிலை அப்படி இருக்குன்னா என்ன பண்ணுவேன்? சரி, இப்போ அது எப்படி நிறுத்துறது அப்படின்னு சொல்லி சொன்னால், எவ்வளவு எளிமையான ஒரு விவரம் தெரியுமா? அவ்வளவு எளிமையான வழியில் நீங்கள் இந்த தொடர் தும்மலை நிறுத்தலாம். 2-3-4 நாள்லேயே நிறுத்திடலாம். அறிவில் வச்சுக்கோங்க, இந்த இதுவை நினைவில் வச்சுக்கோங்க. உறங்கும் பொழுது உறுதியாக ஒரு ஜன்னலையாவது திறந்து வச்சுக்கோங்க. அந்த ஜன்னலை கொசு வந்துடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொசுவலை வாங்கி அடிங்க. நைலான் நெட் ரொம்ப விலை குறைவாக கிடைக்கும். அதை வாங்கி இந்த தம் டெக்ஸ்ன்னு சொல்கிறோம், கை நாளில் அடுத்த ஆணி இருக்குல்ல, அதை 4 மூலையிலையும் அழுத்திடுங்க. அந்த கதவை திறக்கிறதுக்கு மூடுறதுக்காக வேணா இந்த உருவத்தில், அதாவது வி மாதிரி கத்திரிக்கோள்னால வெட்டுங்க அந்த நெட்டை. அப்போ கையை உள்ளே விடலாம், திறக்கலாம், மூடலாம். கையை எடுத்துட்டிங்கன்னா அந்த வி மாதிரி உள்ளது வந்து மூடிக்கும், தனவே முடிக்கும். இப்படி வெட்டணும். இப்படி வெட்டினீங்கன்னா, இந்த மாதிரி வெட்டினீங்கன்னா, ஏ மாதிரி வெட்டினீங்கன்னா அந்த நைலான் நெட் வந்து கீழே விழுந்துடும், ஓட்டை பர்மனெண்டாக இருக்கும், அது வழியாக கொசு வந்துடும். அதனால் வி மாதிரி வெட்டிட்டு அதை பதிச்சிடுங்க. திறந்து விட்டுட்டிங்கன்னா ஜன்னலை கொசு வராது, பூச்சி வராது, நிம்மதியாக தூங்கலாம். இது மேல் வீடு, கொண்டோமினியம் அல்லது அடுக்குமாடி அடுக்ககங்களில் குடியிருக்கவங்களுக்கு இது ரொம்ப எளிதாக இருக்கும். தரை வீட்டில் குடியிருக்கவங்க திருட வந்துட்டானா என்ன பண்ணுறதுன்னு பயந்தீங்கன்னா, ஒன்று நல்ல ஸ்ட்ராங்காக உள்ள அந்த கிரில் என்ற கம்பியை பதிச்சிருங்க. அடுத்தாற் போல் இந்த நெட்டை வந்து அதில் ஃபிக்ஸ் பண்ணிடுங்க, மாட்டிடுங்க. மாட்டிட்டீங்கன்னு சொன்னால் திருடன்னு வரமாட்டேன், பூச்சியும் வராது, நிம்மதியாக உறங்கலாம். தொடர் தும்மல் வராது, நிச்சயமாக வராது. அதாவது வெளியில் உள்ள ஈரம் கூட வெளிக்காற்றில் உள்ள ஈரம் கூட அந்த காற்று தானே அறைக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கு, அந்த காற்று தானே நீங்கள் சுவாசம் பண்ணிட்டு இருக்கீங்க. அதனால் அந்த காற்றை நீங்கள் சுவாசம் பண்ணுறதுனால ஒவ்வொரு வினாடி பொழுதும், ஒவ்வொரு நிமிடமும் நுரையீரலுடைய காற்றும் வெளியில் உள்ள காற்றும் படுக்கறையில் உள்ள காற்றும் சமமான ஈரத்தை கொண்டிருக்கிறதுனால நீங்கள் எந்திரிச்சதுக்கப்புறம் தும்மல் வராது. இது உறுதியான செய்தி. நீங்கள் இதை பின்பற்றணும்னா உங்களுடைய மருத்துவருடைய அனுமதி பெற்று பின்பற்றுங்க, குணமாகும். இல்லாட்டி அறிவை தெரிஞ்சுக்கிட்டதோடு நிறுத்திக்கிங்க. என் மேலே குற்றம் சொல்லாதீங்க, குற்றம் சொல்றதுக்கு வழி இருக்காதுன்னு வச்சுங்களேன், சரியா? ஆக தும்மலை ஜன்னலை திறந்து வச்சுட்டு தூங்கினீங்கன்னா நாளைக்கு காலையிலேயே தும்மல் வந்து 1/4 பகுதி குணமாயிடும், நாளான்னைக்கு 1/2 பகுதி குணமாகும், அதுக்கு அடுத்த நாள் 3/4 பகுதி குணமாகும். ஒரு 4 நாளில் கிட்டத்தட்ட சுத்தமாகவே தொடர் தும்மல் நின்று போயிடும். உறுதி, ஆல்மோஸ்ட் உறுதி, சரியா? கிட்டத்தட்ட உறுதி. ஆனால் மூக்கில் தண்ணி குடமான ஊற்றுது இல்லை, அதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. அது வந்து கொஞ்சம் குறையும். இதை செய்யும் பொழுது, இந்த தொடர் தும்மல் குறையும் பொழுது மூக்கில் தண்ணி வடிகிறது வந்து ஒரு 1/4 திட்டம் 1/2 திட்டம் வருதி குறையும். ஆனால் முழுக்க குணம் ஆகாது. ஏன்னு கேட்டால் அதுக்கு வேற ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணத்தை வந்து இன்னொரு நிகழ்வில் இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன். அப்போ அதையும் செஞ்சிட்டிங்கன்னு சொன்னால் எந்த விதமான மாத்திரையும் மருந்தும் இல்லாமல் தொடர் தும்மலும் நின்றோம், மூக்கில் தண்ணி வடிகிறது நின்றோம். சைனசிட்டிஸ் அல்லது சைனஸ் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூக்கில் தண்ணி வர்றது, தும்முறதெல்லாம் அது சுத்தமாக குணப்படுத்திக்கலாம், சரியா? ஆக ஒன்று நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இது வந்து அலர்ஜின்னு சொல்கிறத காட்டிலும் வெளியிலையும் உடம்புக்குள்ளேயும் உள்ள ஈரத்தினுடைய அளவினுடைய வேறுபாடு தான் காரணம். உடம்பு உள்பகுதி வறட்சியும் வெளிப்பகுதி ஈரமும் தான் காரணம். இதை சரி செய்தீர்களானால் தொடர் தும்மல் அல்லது அலர்ஜிக் ரைனட்டிஸ்ங்கிறது நின்று போயிடும், குணமாகி போயிடும், சரியா? ஆக
நேரம் ரொம்ப ஆகிட்டே இருக்கு. என்னுடைய நிகழ்ச்சியெல்லாம் உங்களுக்கு ரொம்ப விவரமாக சொல்றதுனால நேரம் தான் ஆகும். தேவையில்லாத சில விவரங்களை பேசணும்னு நினைச்சிடாதீங்க. ஏன் தெரியுமா? 2 காரணம். ஒன்று, நிச்சயமாக தேவையோட தான் நான் பேசுறேன். 2வது, சும்மா என்னமோ ரோபோட் சொல்றது மாதிரி, மிஷின் சொல்றது மாதிரி கிட்டு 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 இல்லாட்டி செய்தி வாசிக்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தால் அலுப்பு தட்டி போயிடாதா? இது கொஞ்சம் 1/2 மணி நேரம் ஆனாலும் கூட உங்க மனசுக்கு நல்லா பதியும், கேட்கறதுக்கு அலுப்பு தட்டாது. சரியா? தொடர் தும்மல் இல்லாம. ஆனா ஞாபகம் வச்சுங்க, தும்மலை அடக்கிறதுக்கு மருந்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப கெடுதல். அது ரொம்ப முக்கியமான விவரம். தும்மலை நிறுத்துறதுக்காக மருந்து சாப்பிட்டு, மாத்திரை சாப்பிட்டு தும்மலை நிறுத்தினீங்கன்னா உள்ள அடைப்பு நீங்காதே, அது வேற பிரச்சனைகளை கொண்டு போய் விட்டுருமே. ஆஸ்மா மாதிரி இல்லையா, இழைப்பு நோய் இருக்குல்ல, அந்த மாதிரி கொண்டு போய் விட்டுரும். அதனால தும்மல் வந்ததுன்னா தும்மத்தான் வேணும். தும்மலை அடக்காதீங்க, தும்மலுக்கான காரணத்தை நீக்குங்க, ஆனா தும்மலை அடக்காதீங்க. சரியா? மீண்டும் சந்திக்கும் வரை என்னுடைய அன்பான வணக்கமும் வாழ்த்துக்களும்.